எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா சுப்ரமணியன். வெல்கம் டு ஹோம் குக்கிங் தமிழ். இந்த ஏப்ரல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன தடவை இதில் புளி தண்ணி கரை, மிளகு ரசம் கரை எல்லாம் இருந்தது. ஸோ இது நல்லா சுத்தமாக புதுசு மாதிரி ஆயிடுச்சு சர்ஃப் எக்ஸல் குயிக் வாஷ்னால. இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான நல்ல டேஸ்டியான டோஸ்டட் பன்னீர் சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். சாண்ட்விச்சுக்கு முதல்ல நம்ம பன்னீரை மேரினேட் பண்ணணும். ஸோ இதுக்கு நான் ஒரு மசாலா மிக்ஸ் ரெடி பண்ண போகிறேன். முதல்ல 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் சாட் மசாலா தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு. ஸோ எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெசிபிக்கு நான் 400 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பன்னீர் எடுத்திருக்கேன். இப்போ பன்னீரை நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பன்னீர் ஸ்லைசஸை இந்த மசாலா மிக்ஸ் போட்டு நம்ம மேரினேட் பண்ணணும். ஸோ இது ஒரு 10 நிமிஷம் மேரினேட் ஆகட்டும். அடுத்து நம்ம சாண்ட்விச்சுக்கு கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கலாம். 3 பெரிய பச்சை மிளகா, 1 துண்டு இஞ்சி நறுக்கி சேர்த்துக்கலாம். 5 பல்லு பூண்டு, 1 எலுமிச்சை பழத்தோட ஜூஸை இப்போ நான் பிழிய போகிறேன். 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு. ஸோ இப்போது இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு, இப்படிலாம் கரையாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்ஃப் எக்ஸல் உள்ளே, கொத்தமல்லி கரை வெளியே. அடுத்தது இதில் 1/2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக திருன்னு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், அருமையான கொத்தமல்லி சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஸோ சட்னியை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சாண்ட்விச்சுக்கு இப்போ ஒரு சூப்பரான டிப் செஞ்சு காட்ட போகிறேன். இது யம் சாஸ். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 1 கப் அளவுக்கு மேயோனேஸ் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. அடுத்து 2 டீஸ்பூன் அளவுக்கு பாப்ரிக்கா பவுடர். சப்போஸ் உங்களுக்கு பாப்ரிக்கா பவுடர் கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் பூண்டு பவுடர், அதாவது கார்லிக் பவுடர், 1 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட யம் சாஸ் ரொம்ப யம்மியாக இருக்குது. சாண்ட்விச்சுக்கு இதில் நீங்கள் டிப் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்மளோட சாஸை எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம பன்னீர் ஸ்லைசஸை டோஸ்ட் பண்ணிடலாம். தவாவில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஜஸ்ட் ஈவனாக நான் லைட்டாக ப்ரஷ் பண்ணிடுறேன். பேன் லேசாக சூடான பிறகு நம்ம பன்னீர் ஸ்லைசஸை ஒன்று பேனில் வச்சிடலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுட்டு நம்ம பன்னீரை டோஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு பக்கம் டோஸ்ட் பண்ண பிறகு மறுபக்கம் நம்ம திருப்பிக்கலாம். ஒரு 30 செகண்ட் டோஸ்ட் பண்ணால் போகிறோம். ஜஸ்ட் லேசாக நம்ம நெய்யை மேலே அப்படியே தடவினா நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், ஸோ நம்மளோட மசாலாலாம் பன்னீர் ஸ்லைஸில் நல்லா கோட்டாகி நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. ஸோ 2 பக்கம் நல்லா ரோஸ்ட் பண்ண பிறகு நம்ம பீசஸை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு சாண்ட்விச்சுக்கு தேவையான எல்லா எலிமெண்ட்ஸும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சாண்ட்விச்சை அசெம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுக்கு நான் சாண்ட்விச் பிரெட் எடுத்திருக்கேன். பட் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பிரெட்டை எடுத்துக்கலாம். முதல்ல 2 ஸ்லைஸ்லேயும் நம்ம பட்டர் தடவிக்கலாம். இது உப்பு இல்லாத பட்டர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சால்டட் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம கொத்தமல்லி சட்னியை பிரெட் ஸ்லைசஸ் மேலே தடவிடலாம். ஸோ நான் நல்லா 1 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஸோ ஜஸ்ட் ஜென்டிலாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்ம டோஸ்ட் பண்ண பன்னீர் ஸ்லைசஸை பிரெட் மேலே வச்சிடலாம். ஸோ ஒரு சாண்ட்விச்சுக்கு நான் 2 ஸ்லைசஸ் வைக்கிறேன். இப்போ நம்ம சாண்ட்விச்சை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா சாண்ட்விச்சையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம டோஸ்ட் பண்ணிடலாம். இப்போ ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு தவா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஸோ ரெடி பண்ண சாண்ட்விச்சை நம்ம அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு பக்கம் டோஸ்ட் ஆன பிறகு கொஞ்சம் நெய் எடுத்து இந்த ஸ்லைஸ் மேலேயும் நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஜென்டிலாக மறுபக்கத்துக்கு திருப்பிடலாம். பாருங்கள், ரொம்ப அருமையாக டோஸ்ட் ஆகிருக்கு.
ஸோ நம்மளோட டோஸ்டட் பன்னீர் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செஞ்ச உடனே நல்லா சூடாக சாப்பிட்டா அருமையாக இருக்கும். டோஸ்டட் பன்னீர் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஓ, கெச்சப் கொட்டிடுச்சா? ஐயோ, மறுபடியும் ஏப்ரலில் கரையா? ஒரு பிரச்சனை இல்லை. சர்ஃப் எக்ஸல் உள்ளே, டொமேட்டோ கெச்சப் கரை வெளியே. சூடான சுவையான டோஸ்டட் பன்னீர் சாண்ட்விச் தயாராகிடுச்சு. என்னோட ஃப்ரெஷ் க்ளீன் கரை இல்லாத ஏப்ரனும் அடுத்த ரெசிபிக்கு புதுசாக தயாராகிடுச்சு. சர்ஃப் எக்ஸல் உள்ளே, சாப்பாடு கரை வெளியே.